வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் ஜூன் மாதம் 3ஆம் தேதி இன்றைய நாட்கள் எந்தெந்த மாவட்டங்களில் இடியுடன் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்பு தற்போது கொடுக்கப்பட்டாங்க. தென்மேற்கு பருவமழை காரணமாக தமிழகத்தில் எந்த மாவட்டங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபை பார்த்தலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தமிழகம் முழுவதும் ஜூன் மாதம் 3ஆம் தேதி மற்றும் 4ஆம் தேதி என 2 நாட்கள் 13க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் இடி மின்னலுடன் கூடிய லேசர் முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், கன்னியாகுமரி, தென்காசி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர் மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டனர். அதேபோன்று ஜூன் மாதம் 5 மற்றும் 6 ஆகிய 2 நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்கள் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 40 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. ஜூன் மாதம் 3ஆம் தேதி குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா மற்றும் தென் தமிழக கடலோர பகுதியில் பலத்த காற்று மேற்கு திசையில் நகர்ந்து 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். லட்சத்தீவு, கேரளா மற்றும் அதனையொட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்போதைக்கு செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டது. நன்றி, வணக்கம்.